இந்த வீடியோவில் நாங்கள் ஜீப்பில் லக்கம் ஃபால்ஸுக்கு போகிற வழியில் கண்டு ரசித்த இயற்கை அழகையும் அந்த ஃபால்ஸோட தன்னிலை மாறா தன்மையில் பாய்ந்தோடும் அந்த கடைநிலை வரைக்கும் நாங்கள் பார்த்ததை இந்த வீடியோவில் நான் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். ஒரு சில இடத்துல வண்டி போகிற மூமெண்ட்டில் ஷேக்கிங்கில் சில இடத்துல கை அந்த சைடு தெரியும். ஸோ அதை நான் எடிட் பண்ணாமல் அப்படியே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க பார்க்கலாம்.